ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வானதிஸ் கிச்சன். இன்னைக்கு வீடியோவில் ஒரு கப் கேழ்வரகு அதாவது ராகி மாவும் ஒரு கப் ரவையும் சேர்த்து ஒரு சூப்பரான லட்டு ரெசிபி தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு பேன் கொஞ்சம் சூடான உடனே இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இது கூட இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த ரவையை நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ரவையிலேருந்து நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம இதை அடுப்பில் இருந்து எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் இன்னொரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இது கூட ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம். இந்த ராகி மாவையும் நம்ம நல்லா வறுத்து எடுக்கணும். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லாட்டி மாவு தீஞ்சிடும். ஒரு நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ராகி மாவு நெய்யோடு சேர்ந்து நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம இதை அடுப்பில் இருந்து எடுத்து ரவை இருக்க அதே பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ திரும்பவும் பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இதில் இப்போ ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காயும் நம்ம நெய்யில் லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காயில் இருக்க ஈரப்பதம் லைட்டாக போனால் போதும். ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வந்ததும் இதையும் நம்ம அதே பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ திரும்பவும் பேனில் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு ஒரு 4 கிராம்பு சேர்த்துக்கோங்க. கிராம்பு மறக்காமல் சேர்த்துக்கோங்க, அதுதான் இந்த லட்டுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். நார்மலாக பூந்தி லட்டுலாம் செய்கிறப்ப கிராம்பு ஆட் பண்ணுவாங்க, அது அந்த லட்டுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். அதே மாதிரி தான் இதுவும், அதனால் மறக்காமல் சேர்த்துக்கோங்க. இது கூட இப்போ கொஞ்சமாக முந்திரி பருப்பும் உலர் திராட்சையும் சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக நெய்யில் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அதே பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட 1.25 கப் அளவுக்கு மண் இல்லாத நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு 2 ஏலக்காயும் நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். இது கூட இன்னொரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இதை நல்லா ஒரு தரம் கலந்து விட்டுட்டு ஒரு 4-5 ஸ்பூன் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பால் காய்ச்சி ஆற வச்ச பாலாக ஊற்றிக்கோங்க. பால் சேர்த்து பிசைகிறப்ப நம்ம சேர்த்துருந்த வெல்லம்லாம் நல்லா இலகி நல்லா உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு நல்லா வந்துடும். இந்த லட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் பால்லாம் சேர்த்துருக்கிறதுனால வெளியில் வச்சிங்கன்னா ஒரு நாள் தான் வச்சுக்கலாம். ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா 2-3 நாளைக்கு கூட நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப ஈஸியாக உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். இப்போ நம்ம இதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இதே மாதிரியே எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ரொம்ப ஹெல்த்தியான அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியான ஒரு லட்டு ரெடி ஆயிடுச்சு. சாயந்தரம் நேரத்தில் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி. இந்த லட்டை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வானதிஸ் கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.